அனைவருக்கும் வணக்கம். வெஜ் மோமோஸ் எம்மியாக ஈஸியாக வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். செய்வதற்கு தேவையான பொருட்கள்: 2 கப் கோஸு, 1 கப் கேரட்டு, ஒரு பெரிய ஆனியன் கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கொத்தமல்லி, தேவையான அளவு எண்ணெய், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், அப்புறம் மைதா மாவு தண்ணீர் விட்டு உப்பு போட்டு கொஞ்சம் பிசைஞ்சு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். எண்ணெய் 2 ஸ்பூன் விடணும். ஆனியன் போட்டுக்கோங்க. ஆயிலில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணுங்க. சிறிதளவு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அதையும் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ கேரட் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கடைசியாக கோஸும் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, கொஞ்சம் கிரன்ச்சியாக தான் இருக்கணும். கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிறிதளவு கொத்தமல்லி போட்டுட்டு இறக்கிடுங்க. மாவு உருண்டைகளை பூரிக்கு தட்டுவது போல் தட்டிக்கொள்ள வேண்டும். பூரணத்தை மாவுக்குள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறோம். நான் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன டிசைனில் விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எப்படி ஒன்றால் ஸ்டஃப் பண்ணி அழகாக வச்சுக்கலாம். ஆனால் நான் பண்ணுறது ரொம்ப சிம்பிளான ஒரு டைப்பில் தான் நான் பண்ணுறேன். அவங்கவுங்களுடைய க்ரியேட்டிவிட்டி பொறுத்து நீங்கள் ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கலாம். இட்லி வேக வைக்கும் பாத்திரத்தில் 10 நிமிடம் வைத்து வேக வைத்தாச்சு. இப்பொழுது ரெடியாகிவிட்டது. டேஸ்டியான வெஜ் மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்ததென்றால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.